Hello friends, this is Sembai Warriors YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம் அப்படினா ஒரு அன்பாக்சிங் தான் பார்க்க போறோம். அது என்ன ப்ராடக்ட் அப்படினு அன்பாக்ஸ் பண்ணது அப்புறம் பாத்துக்கோங்க. சரி வாங்க அன்பாக்சிங்ல போலாம். பாக்ஸ் ஓரத்தில் வச்சிடலாம். இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு எமர்ஜென்சி லைட் தான். நேம் பார்த்தீங்கன்னா ONLITE. ஓப்பன் பண்ணிடலாம். பாக்ஸ் ஓரத்தில் வச்சிடலாம். கவர் மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட் பார்த்தீங்கன்னா பக்காவாக இருக்கு. லைட்டை பற்றி சொல்லணும்னா லைட்டு இன்டர்ஃபேஸ் நம்ம பார்க்கவே வேற லெவலில் இருக்கு. சார்ஜர் கொடுத்துருக்காங்க பேக் சைடில். அது உள்ளே லாக் பண்ணுற மாதிரி சார்ஜர் கொடுத்துருக்காங்க. உள்ளே லாக் ஆகிருக்கு. அப்படியே நம்ம சுவிட்ச் போர்டில் கொடுத்து சார்ஜ் பண்ணிக்கலாம் ஈஸியாக. வேற லெவலில் இருக்கு. திரும்ப உள்ளே வச்சிடலாம். சரி ப்ராடக்ட் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த ப்ராடக்ட் வந்து கேட்லாக் அவங்க எதுவுமே கொடுக்கல. ஒரு பேப்பர் இது சம்மந்தமாக இந்த ஒரு அவங்க எதுவுமே கேட்லாக் மாதிரி எதுவுமே கொடுக்கல. அந்த ப்ராடக்டோட பாக்ஸ்லேயே கொடுத்துருக்காங்க எல்லாமே. நேம் பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் நேம் பார்த்தீங்கன்னா ONLITE ஹெல் 4225 இன்புட் கொடுத்துருக்காங்க. இது 12 அல்ட்ரா பிரைட் டியூப் 80 வால்ட் லேசர் லைட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அட்டாச்சு சார்ஜர், அப்புறம் ரீசார்ஜபிள் கொடுத்துருக்காங்க. 80 வால்ட் டியூப்பு சொன்னது தான். அப்புறம் பெருசாக இதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. லைட்டை நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். லைட்டோட ஒர்த் எப்படி இருக்குது, அதோட பவர் எப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். லைட் வந்து செக் பண்ணிட்டேன். லைட் பார்த்தீங்கன்னா அதோட ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. பவரும் ஒரு வேற லெவலில் தான் இருக்குது. இது நல்லா ஒரு ஒர்த்தபிள் தான். இதோட ரேட் என்னன்னு சொல்கிறேன். இந்த ப்ராடக்டோட ரேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா 798 rupees, அதாவது 800 rupees. நீங்கள் இந்த ஆர்டர் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அப்படியே நம்ம சேனலில் லிங்க்ல இருக்குது. லிங்கை கிளிக் பண்ணி அப்படியே போயிட்டு ஆர்டர் பண்ணிக்கோங்க. லைட்டில் பார்த்தீங்கன்னா அது ஆன் பண்ணுற சுவிட்சுக்கு பக்கத்தில் ஒரு லாக் மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த சுவிட்ச் லாக் பற்றி சொல்லியிருந்தாலும் அதை பற்றி ஒரு பேப்பர் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒரு பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ரிமூவ் லாக் ஃப்ரேம் அப்படின்னு சொல்லிட்டு மூவ் ஸ்டார்ட் அதை பற்றி கொடுத்துருக்காங்க. அந்த லாக் பார்த்தீங்கன்னா இந்த லாக் ஹோல்டர் பாருங்க பிளாக் கலரில் இருக்குது. இந்த லைட் பார்த்தீங்கன்னா இந்த சுவிட்ச் வந்து நீங்கள் லாங் ரேஞ்சில் கையில் பிடிச்சிட்டு ஹோல்ட் பண்ணி அப்படியே அடிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த லைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீட்டில் கரண்ட் இல்லாதப்போ இதை யூஸ் பண்ணுறதுக்காக இந்த லைட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போது வேணால் இது கொஞ்சம் பிரைட்னஸ் இல்லாத மாதிரி தெரியலாம். இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்தபிளாக தான் இருக்குது. அதாவது இந்த 800 rupeesக்கு இந்த ப்ராடக்ட் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நல்லா ஒர்த்தபிளாக தான் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இந்த சைடு லைட் பார்த்தீங்கன்னா இது வந்து லாங் ரேஞ்சுக்கு நல்லா வேற லெவலில் இருக்குது. ஆனால் இந்த லைட் ஆன் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வேணால் பிளாக் கலர் ஷேட் அடிக்கிற மாதிரி தெரியல. நாங்கள் வந்து வீடியோ வந்து ஹை குவாலிட்டியில் வச்சு எடிட் பண்ணுறதுனால, நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு அப்படி தெரியலாம். இந்த ரேஞ்ச் வந்து நல்லா இருக்குது. அதாவது இந்த லாங் ரேஞ்ச் லைட் வந்து நல்லா வேற லெவலில் இருக்குது. ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். இந்த பேட்டரியோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா தான் இருக்குது. என்ன சொல்லணும் அப்படின்னா ஒரு 20 hours வந்து கண்டினியூஸாக நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. பேட்டரியோட கெப்பாசிட்டி பற்றி ஒன்றும் அந்தளவுக்கு குறை சொல்ல முடியாது. ஓரளவு நல்லா தான் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா ஃபேமிலிக்கு நல்லா யூஸ் ஆகும். எல்லாருக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் ஓகே தான், நல்லா தான் இருக்குது வேறு லெவலில். இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்து தான். அப்புறம் இந்த லைட் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா அமேசான் அப்புறம் ஃப்ளிப்கார்ட் லிங்க் நான் உங்களுக்கு ரெண்டுமே தரேன். நீங்கள் உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா லிங்க்ல இருக்குது, போய்ட்டு அப்படியே ஆர்டர் பண்ணிக்கோங்க.
இந்த லைட்டை பற்றி சொல்லணும்னா ஒரு எமர்ஜென்சிக்கு நல்லா ஒரு ஒர்க் ஆகும், நல்லா ஒரு யூஸ் ஆகும். இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் கரண்ட் இல்லாத சுச்சுவேஷனில் ஒரு 20 ஹவர்ஸ் வந்து இது யூஸ் ஆகும். ஒரு நல்ல ஒரு ஒர்த்தபுளான ஒரு லைட் தான். அப்புறம் இது ஒரு நெக் பேண்ட் ரோப் மாதிரி ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த இந்த ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் எதுவும் உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதை பற்றி நான் உங்களுக்கு எல்லாம் கிளியராக சொல்கிறேன். என்னோட அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நீங்கள் கமெண்ட்ல அப்படி சொல்லிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் என்னோட அன்பாக்சிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நான் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறேன். என்னோட அன்பாக்சிங் வீடியோ பற்றி நீங்கள் கமெண்ட்ல சொல்லிடுங்க. நான் இன்னும் உங்களுக்கு இன்னும் நிறைய அன்பாக்சிங் வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன், அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சைடில் இருக்க கிளிக் பண்ணி அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.